கிருபை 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 எல்லாம் கிருபை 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 நான் இல்லை என் பலன் இல்லை என் காலம் இல்லை எல்லாம் கிருபை நான் இல்லை என் பலன் இல்லை என் காலம் இல்லை எல்லாம் கிருபை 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 எல்லாம் கிருபை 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 எல்லாம் கிருபை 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 படிக்கல உயரல பட்டதாரியாகல ஆனாலும் வாழ்கிறனே இருக்கிற நிர்மூலமாகாமலே இருக்கிற ஆனாலும் நிற்கிறனே படிக்கல உயரல பட்டதாரியாகல ஆனாலும் வாழ்கிறனே இருக்கிற நிர்மூலமாகாமலே இருக்கிற ஆனாலும் நிற்கிறனே கருணாவே கருணாவே கிருபை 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 நான் இல்லை என் பலன் இல்லை என் காலம் இல்லை எல்லாம் கிருபை நான் இல்லை என் பலன் இல்லை என் காலம் இல்லை எல்லாம் கிருபை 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 எல்லாம் கிருபை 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 விநாச வீண மகன் வராத வீண மகன் நாம ஜீவக்கண்ணே புறபதி விவரணே அமாருக்கம் விவரணே தாம ஜீவக்கண்ணே விநாச வீண மகன் வராத வீண மகன் ராம ஜீவக்கண்ணே புறபதி விவரணே அமரவின் சித்தியம நாம ஜீவக்கண்ணே கருணாவே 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 இயேசுவே கருணாவே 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 மானுவே மகை வலேனுவே அங்கியாவனுவே ஒகதே கருணாவே மானுவே மகை வலேனுவே அங்கியாவனுவே ஒகதே கருணாவே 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 இயேசுவே கருணாவே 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 ඉගෙනගත්තේ මම උපාධියක් නෑ මම තාමත් ජීවත් වන්නේ විනාශයේ සිටියම අංගලමින් සිටියම තාමත් ජීවත් වන්නේ උපාධියක් නෑ මම තාමත් ජීවත් වන්නේ විනාශයේ සිටියම අංගලමින් සිටියම තාමත් ජීවත් වන්නේ කරුණාව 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 ඒසුක කරුණාව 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 මානව මගේ බලය නොව හැකියාව නොව ඔබගේ කරුණාවයි මානව මගේ බලය නොව හැකියාව නොව ඔබගේ කරුණාවයි කරුණාව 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 యేసుගේ කරුණාව කරුණාව